ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெல்கம் டு ADK TV. நான் உங்கள் ADK. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயமாக வந்து இப்போ என்னை சுற்றி யாரும் இல்லை அப்படின்ற காரணத்தினால, நானும் கேமராமேன் மட்டும்தான் இருக்கன்ற காரணத்தினால மட்டுமே நான் வந்து மாஸ்க் போடல. பட் நீங்கள் கண்டிப்பாக மாஸ்க் போடுங்க அண்ட் ஹேண்டை கண்டிப்பாக சானிடைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்த்துட்டு ரொம்ப ஜாம் ஆகுது பார்த்தீங்கன்னா எல்லோரும் தமிழில் பார்த்து தான் வந்திருப்பீங்க என்ன வீடியோன்ட்டு. சரி, ஓகே. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ஃபிஷ்ஷு அண்ட் பாண்டா மொலிஸ் இது ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் தான் பண்ண போகிறோம். ஆக்சுவலி பார்த்தா ஒரு நண்பர் வந்து கேட்டுருந்தார், நம்ம விவசாயி சொல்லிட்டு ஒருத்தர், ப்ரோ ஷார்க்குக்கு வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லி நான் வந்து ரொம்ப நாளாக வந்து தேடிட்டு இருந்தேன் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பு. ஸோ என் நேரங்க லாக்டவுனில் கைலாங்கடை எதுவும் திறக்கல. ஸோ என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து அதை இன்னும் பண்ணல. சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ ஒரு 1 வீக் முன்னாடி தான் அதை வாங்கி அந்த செட்டப்லாம் பண்ணியாச்சு. ஸோ ஓகே, இவ்வளோன்னு பேச வேணாம், போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 1 வீக் பிஃபோரே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொன்னேன். ஸோ எங்கடா மீனை காணான்னு கேட்காதீங்க. பிகாஸ் உங்கள் எதிர்க்க வந்து இப்படி எடுத்து போட்டால் நல்லாயிருக்கும். அப்படி 1 வீக்காக தண்ணி மட்டும் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட்டு சில பேரும் நினச்சிருப்பீங்க, என்னடா இது மீனோட எக்ஸ்க்ரீட்டாக மட்டும் இருக்குது பட் மீனை காணமேடா அப்படி போய் சொல்கிறேன். நீங்கள் இது வந்து சும்மா அங்கே ஒரு ஷோக்காக உங்களுக்கு அப்படியே ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் பண்ணுறது தான் பண்ணுறோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்து போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கண்டென்ட்டுக்காக மட்டுமே இதை நான் வந்து மீனை எடுத்துட்டேன். இப்போ எல்லா மீனையும் இப்போ நான் வெறுமனே உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் பண்ண காமிக்கிறேன். இது வந்து பாருங்கள், இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸுங்க. ஒரு நல்ல ரேட் சொன்னாங்க, ஒரு 200 சொன்னாங்க. சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம்சில் போட்டு ஃபுல்லாக வந்து எல்லா ஓட்டையும் அடைச்சாச்சு. எல்லா ஓட்டையும் பக்காவாக அடைச்சாச்சு. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஒரு நீட்டாகவே இருக்குது. தண்ணி ஊற்றி செக் பண்ணிட்டேன், லீக் ஆகலை. ஸோ ஓகே, நான் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ முதல்ல நம்ம வந்து மீன் எடுத்து போட்டலாம், பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, பாண்டா மொலிஸ் இருக்காங்க. அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட டேங்க் கிளீனர் அங்கிளும் இருக்கார். ஓகே, டேங்க் கிளீனர் அங்கிள் இருக்கார். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டா மொலிஸ் இருக்காங்க. அண்ட் தென் தலைவருங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்க பாருங்கள், 2 ஷார்க் இருக்காங்க. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாண்டா மொலிஸ் வந்து இந்த ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு பக்கெட்டில் ஒன்று வச்சுருந்தோம். அண்ட் தென் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பக்கெட்லேயும் வந்து நான் எடுத்துட்டேன் கம்ப்ளீட்டாக. ஸோ மீன் வந்து நிறைய இறந்து போகுது அந்த சூடு தாங்க முடியாமல். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் கிளீனர் வந்து நம்ம கப்பி செட்டப் பாக்ஸில் இருந்தார். பட் அவரையும் நம்ம வந்து வெளியே எடுத்தாச்சு, டேங்க் கிளீனரையும். அது நான் ஏன்னு சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் ஓகே, ஃபஸ்ட் நம்ம எடுத்து இதை விட்டுலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெட் எடுத்தாச்சு, நம்ம எடுத்துருவோம். ஹோய் பாருங்க. ஓகே, போட்டலாமா? வா, அந்த இன்னொரு ஷார்க் எடுத்துடலாம். ஓகே, இன்னொரு ஷார்க்கையும் விட்டாச்சு. ஒரு பாண்டா மொழி வந்துட்டார். இப்போ நம்ம எல்லா பாண்டா மொழிஸ் அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேங்க் கிளீனரையும் எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா மீனையும் விட்டாச்சு. ஸோ அங்கே பார்த்துருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்க்கு அண்ட் தென் பாண்டா மொலிஸ் 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியர் நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரீயாக எப்படி சொல்கிறது உங்களுக்கு. தென் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ ஒரு சின்ன இடத்துல ஒரு கன்ஜஸ்டடான இடத்துல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து அவ்வளோ பெரிய மீன் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஸ்விம் பண்ணி போட்டோம் அப்படின்றதுக்காக தான். பரவாயில்ல, நான் பைசா கூட பார்க்கல. சரி ஓகேன்னு சொல்லி நம்ம பண்ணி கொடுத்தாச்சு. அண்ட் தென் ஓகே தினேஷ், என்னடா ஏதோ டேங்க் கிளீனர் தூக்கி இங்கே போட்டியடா, கப்பீஸ் வந்து ஏதோ காமிக்கிறேன்னு சொன்னியடா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க, அதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது என்னடா இது பாசி பிடிச்சி போய் ஏதோ குளமா இருக்குன்னு கேட்காதீங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப்பி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பு. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வேணால் நீங்கள் மேலே வீடியோக்கு மேலே வேணால் போடுறேன். அப்போ இருந்ததுக்கும் எப்படி இருந்தேனா இப்படி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏன் நான் டேங்க் கிளீனர் எடுத்தேன்னு ஃபர்ஸ்ட் ரீசன் சொல்கிறேன். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கப்பீஸ் ஃப்ரைஸ் போட்டிருக்கு. ஸோ அதை பார்க்கலாம் வாங்க. ஜஸ்ட்டு கொஞ்சம் கேமரா கொஞ்சம் ஃபுல்லாக வாங்க கேமரா. இதோ பாருங்கள், இங்கே ஒன்று தெரியும் ஃப்ரைஸு தெரியுதா, இங்கே ஒன்று இருக்குது. அண்ட் தென் இதோ பாருங்கள், இங்கே இருக்குது, அதை ஓடுது பாருங்கள், அதை ஒரு 4 ஓடுது.
அண்ட் தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் போகிறாரு. அண்ட் தென் நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரைஸ் ஆக்சுவலி பார்த்தா. ஸோ அதனால தான் நான் வந்து டேங்க் லைனர் எடுத்துட்டேன். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் லைனர் இருக்கா மாதிரி இருப்பார். அண்ட் தென் சின்ன சின்ன மீன் இருந்தால் அவர் கொஞ்சம் சாப்பிடுவார். ஆக்சுவலி பார்த்தா முன்னாடி அப்படி தான் சாப்பிட்டாரு. என்ன இருந்தாலும் நம்ம ஒரு மீன் வளர்க்குறோம், அந்த மீனை நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து வளர்த்து அது வந்து ஒரு ஃப்ரைஸ் போட்டு அந்த ஃப்ரைஸை நம்ம கேர் பண்ணுற விதம் வந்து அது ஒரு தனி ஃபீல் தான்ல. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட வந்து ப்ரீட் ஆகி வந்திருக்கு. அண்ட் நிறைய வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் எக்ஸோட இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம பாண்டாமொலிஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா நம்மளோட கப்பீஸாக இருக்கட்டும், இது ரெண்டுமே சேல் தான். நான் வந்து ஆன்லைனில் சேல் பண்ணிகிட்ருக்கேன். துக்கான் ஆப் சொல்லிட்டு, இது எந்த ப்ரொமோஷனல் வீடியோவும் கிடையாது. துக்கான் ஆப் சொல்லிட்டு அந்த ஆப்பில் நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா கப்பீஸ் வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து 35 ருபீஸ்க்கு தரேன். அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து பாண்டாமொலிஸ் வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து ₹20க்கு தரேன். ஸோ மறக்காமல் நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா டெலிவர்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஏன் வந்து ஆல்கே ஃபார்ம் ஆச்சுன்னா மெயின் ரீசனு ஆக்சுவலி வந்து பார்த்தா இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் வந்து ஆக்சுவலி ஷார்க்குக்கு பண்ண ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் தான். மேலே வந்து அந்த ஒரு ஷீட் மாதிரி இருக்கும், அதை நான் போட்டு கவர் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து ஒரு வெயில் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை நான் டீலில் விட்டேங்க. இதை டீலில் விட்டு என்ன ஆயிடுச்சு, ஒரு 1 வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக ஆல்கே ஃபார்ம் ஆயிடுச்சு, வெயில் அடிச்சிடுச்சு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ கப்பீஸ் வந்து ஃப்ரைஸும் போட்டிருக்கு, ஃப்ரைஸோட க்ரோத்தும் நல்லா இருக்குது. பட் இதை நான் வந்து க்ளீன் பண்ணணுமா வேணாமா அப்படின்றத கீழே மறக்காமல் போய் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இதை நான் க்ளீன் பண்ணாலும் உங்களுக்கு அந்த க்ளீனிங் ப்ராசஸ் வீடியோ வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மேலும் மேலும் நம்ம இதே மாதிரி ஃபிஷ் சம்மந்தமாக வீடியோ போடணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம மறக்காம ADK சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நம்ம லிங்க் வந்து கீழே இருக்கும், ஸ்டோர் லிங்க்கு, அதையும் மறக்காமல் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.